வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஃபுட் ஸ்டாப் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரான் பிரியாணி. ஸோ இது இறால் பிரியாணியை வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இறா பிரியாணின்னு ஹோட்டலில் போனீங்கன்னா தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு ரைஸ் தனியாக வடிச்சிருவாங்க. அதில் வந்து மேலே வச்சு தான் கொடுப்பாங்க. நான் சாப்பிட்ட வரைக்கும் மோஸ்ட்லி அப்படி தான் வந்து பார்த்துருக்கேன். எப்படி செய்தால் ப்ரான் பிரியாணி பக்காவாக வரும்ன்றது தான் நான் இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரான் பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா, வழக்கமாக நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது தான் பட்டை, லவங்கம், அப்புறம் ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய். இது எல்லாமே பார்த்திங்கன்னா 1 கிலோக்கான அளவு நான் எடுத்துருக்கேன். 1 கிராம் அளவில் சொல்லணும் அப்படின்னா ஒரு 4 பட்டை, ஒரு 6 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ. லெமன் வந்து ஒரு லெமன் எடுத்துருக்கேன். கொத்தமல்லி வந்து தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம 1 கிலோக்கு யூஸ் பண்ணுற அளவு தான். மீடியம் சைஸ் 5 வெங்காயம். தக்காளி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் 4 தக்காளி. புதினா வந்து தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ஒரு 5 நம்பர் எடுத்து வச்சுருக்கேன். வெறும் காஞ்ச மிளகாய் தூள் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். தேவைக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிங்க. 1 கிலோக்கு நார்மலாக 2 ஸ்பூன் வந்து போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஆயில் வந்து 200 ml ஆயில் நமக்கு யூஸ் பண்ண போகிறோம். ப்ரான் 1 கிலோ ப்ரான் வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் வந்து கழுவி ஊற வச்சுருக்கேன். தயிர் வந்து ஒரு 200 ml தயிர் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உப்பு தேவையான அளவு. மஞ்சள் தூளும் மல்லித்தூளும் நம்ம வந்து எடுத்துருக்கோம். யூஸ்வலாக நார்மல் நம்ம சென்னை ஸ்டைல் பிரியாணி நான் பண்ணும்போது இந்த மல்லித்தூள் மஞ்சள் தூள் வந்து நான் போட்டிருக்க மாட்டேன். பட் ப்ரான் பண்ணுறதுனால, அதாவது சீ ஃபுட் பண்ணுறதுனால மஞ்சள் தூளும் இந்த மல்லித்தூளும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். மல்லித்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஜஸ்ட்டு இதில் போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம வைக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வந்து நம்ம ஏற்றிட்டோம். இப்போது ஆயில் ஆட் பண்ணிடலாம். 200 ml ஆயில். ஆயில் போட்டு உடனே வந்து நம்ம இந்த பட்டை லவங்கம் எல்லாத்தையுமே போட்டுடலாம். ஆனியனையும் வந்து கூடவே சேர்த்து போட்டுடலாம். ஸ்டவ் நல்லா வந்து ஹையில் வச்சுங்க. ஆனியன் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க சிக்கன் பிரியாணி நான் பண்ணதெல்லாம். எல்லாத்துக்குமே ஒரே பேட்டர்ன் தான். ஆனியன் நல்லா வந்து ப்ரௌனிஷாக ஆகணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம பிரியாணிக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு மட்டும் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து வெங்காயம் சீக்கிரமாக வந்து வதங்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இது ஆனியனை நம்ம எதிர்பார்க்குற அந்த ப்ரௌனிஷாக வரணும், நல்லா பொரிஞ்சு வரணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/4 hour கிட்ட ஆகும். அது வரைக்கும் நம்ம லேசாக இடையில மட்டும் கிளறி விடலாம். வாங்க ஆனியன் பார்த்துடலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொரிஞ்சிடுச்சு. ஒரு 1/4 hour கிட்ட இருக்கும். பாருங்க, தெரியுதா? ஸோ இந்த கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம மற்ற பொருளெல்லாம் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். போட்டு லேசாக வந்து கிளறி விடுங்க. கிளறிட்டு உடனே வந்து புதினாவையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். போட்டு லேசாக வந்து கிளறுங்க. இப்போ வந்து மிளகாத்தூளை வந்து ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 150 கிராம் இதை ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து தக்காளியை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு
கையோடய வந்து பச்சை மிளகாவே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். லேசாக வந்து ஒரு கிளறு மட்டும் கிளறிக்கலாம். இப்போ வந்து தயிர் ஆட் பண்ணிடலாம். உள்ள ஒரு 200 ml தயிர். தயிர் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அளவு வந்து எத்தனை பேர் சாப்பிட்லாம் 1 kgக்கு அப்படின்னா, நான் ஆல்ரெடி கமெண்டில் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். 6லேருந்து ஒரு 7 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்ற ஆளாக இருந்தால் 6லேருந்து 7 பேர் வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். இப்போது லெமனை வந்து உள்ளே புழிஞ்சு விட்டுடலாம். அவ்வளோதான். அது கிளறிட்டு உப்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இடையில மட்டும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம், கிளறி விடலாம். இந்த தக்காளி நல்லா வந்து வதங்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி போட்டு நான் ஒரு 6 மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. தக்காளி நல்லா வந்து வதங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைம் வந்து என்ன பண்ணலாம், ப்ரானை ஆட் பண்ணிடலாம் உள்ள. ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் இந்த ப்ரான் வந்து நல்லா மசாலாவோட ஊறி ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரான் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. நல்லா இந்த மசாலாவோட ப்ரான் ஊறிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு. ஓகேயா, இந்த டைம் வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ணிடலாம். வாட்டர் ஆல்ரெடி நான் உங்களுக்கு அளவு நிறைய டைம் சொல்லியிருக்கேன். நீங்கள் எடுக்கிற அளவுலேருந்து 1.5 மடங்கு வந்து தண்ணி ஊற்றிக்கணும். அவ்வளோதான், வாட்டர் ஊற்றிட்டோம். இப்போ வந்து ஸ்டவ் நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா வந்து இந்த தண்ணி வந்து ஹீட் ஆகணும். நல்லா கொதிக்கும். ஒரு 5 இல்லை 6 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகும். கொதித்ததுக்கப்புறம் வந்து அரிசியை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தண்ணி கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து அரிசியை நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். அரிசி போட்டு அதுக்கப்புறமா வந்து உப்பு காரம் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி ஃபுல்லாக உள்ளே போட்டோம். லேசாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். பாஸ்மதி ரைஸை பொறுத்தவரைக்கும் எப்போவுமே ரொம்ப வந்து நம்ம கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. கிண்டினா அரிசிலாம் உடஞ்சிரும். நமக்கு அந்த முழுசாக பார்த்து சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும். அவ்வளோதான். இது அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கும். இப்போ வந்து செக் பண்ணிக்கலாம் உப்பு காரம்லாம். கொதிக்குதா? இப்போ சென்டரில் லைட்டாக இந்த மாதிரி கிளறிட்டு அப்புறமா உப்பு காரத்தை செக் பண்ணிக்கலாம். புளிப்புலாம் கரெக்டாக இருக்குது, காரமாக கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதே உங்களுக்கு இப்போ எக்ஸ்ட்ரா வேணும் காரம் அப்படின்னா அரிசி போட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் போடலாம் மிளகாத்தூள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுட்டு லேசாக வந்து கிளறி விட்டுருங்க. இப்படி சென்டரில் இப்படி கிளறினா போதும். இல்லைன்னா சைடில் இந்த மாதிரி வந்து லேசாக இப்படி கிளறி விட்டுருங்க. உப்பு வந்து கரெக்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரிகிற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் உரைக்கிற மாதிரி இருக்கணும் உப்பு. அப்போ தான் வந்து ஈக்குவலாக இருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. கரெக்டாக இருக்கிற மாதிரி போட்டிங்கன்னா சாப்பிட்றப்போ அரிசிலாம் ட்ரை ஆகிடுச்சுன்னா உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ எப்போவுமே வந்து பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பிரியாணியோ இல்லை பிரிஞ்சி செய்கிறீங்களோ உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வைக்கணும் நீங்கள்.
இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். வாட்டர் கொஞ்சம் ட்ரை ஆகிறப்போ வந்து நம்ம கீழே அடியில் வந்து பிளேட் ஒன்று வச்சுட்டு நம்ம வந்து தம் போட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வந்து வத்த ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் இடையில மட்டும் என்ன பண்ணேன்னா சென்ட்ரலில் இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ 10 மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. இடையில நம்ம வந்து செக் பண்ணி பார்த்து இப்போ தண்ணி நல்லா வத்த ஆரம்பிச்சிச்சு. சைட்லேயும் சென்டர்லேயும் பார்த்திங்கன்னா இன்னும் இருக்குது. மேலே வந்து ட்ரை ஆகிடுச்சு. ஓகேயா? ஸோ 2 மினிட்ஸ் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இந்த டைம்லலாம் ஹையில் வச்சிடாதீங்க. நம்ம ரைஸ் போட்டு முதல் ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் ஹையில் வைங்க. அதுக்கப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நடுவில் இந்த மாதிரி வந்து சென்டரில் இப்படி பண்ணி விடுங்க. ஜஸ்ட் இப்படி. ஏன்னா வந்து நடுவில் தான் வந்து ரொம்ப ஹீட் ஆகும், உடனே அடி பிடிச்சிரும். ஓகேயா? ஸோ மற்றபடி ஃபுல்லாலாம் நம்ம எதுவும் கிளற வேண்டாம். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிடலாம், தட்டு போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம கீழே ஒரு பிளேட் வச்சுட்டு தம்மில் வந்து வச்சு அதுக்கப்புறம் குக் பண்ணலாம். அடி பிடிக்காமல் வாட்டர்லாம் வற்றிடும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ வாட்டர் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வற்றிடுச்சு. இந்த பாருங்கள், சென்டர்லேயும் பார்த்திங்கன்னா பாட்டமில் தான் இருக்குது, சைட்லேயுமே வந்து வற்றிடுச்சு ஓரளவுக்கு. ஓகே. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம தம்மில் போட்டால் சரியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஃபுட் கலர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் நார்மல் மிளகாத்தூள் யூஸ் பண்ணேன். இதே காஷ்மீரியாக இருந்துச்சுன்னா கலர் நிறையா தெரியும் ரெட் கலரில். ஸோ அதனால் நான் வந்து ஃபுட் கலர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து மூடிட்டு நம்ம தம்முக்கு ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றி விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம அப்படியே வைக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக வந்து ஸ்டார்டிங் 2 மினிட்ஸ் ஹையில் வைக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, இந்த பிளேட் வந்து நல்லா ஹீட் ஆகணும். கீழே பாட்டமில் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அது நல்லா ஹீட் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி விட்டுடலாம். தம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு வாட்டர் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சான்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு மேலே இருக்க ரைஸை மட்டும் திருப்பி விட்டுடலாம். வாசனையே பயங்கரமாக இருக்கே. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வாட்டர்லாம் எதுவுமே இல்லை, நல்லா ட்ரை ஆகிட்டுருக்கு. ஸோ மேலே இருக்க ரைஸை மட்டும் என்ன பண்ணலாம், எடுத்துகிட்டு இப்படி திருப்பி போட்டுடலாம். ஏன்னா இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், வேகாமல். பாட்டம்லாம் நல்லா வெந்திருக்கும். ஓகே. அப்படியே வந்து இன்னொரு 5 மினிட்ஸ் நம்ம வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். எப்பவுமே தம்மில் இருந்துட்டு உடனே எடுத்துகிட்டு சாப்பிடாதீங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து உள்ளே இருக்கும் நல்லா. மேலே இது மாதிரி ஏதாவது வெயிட் வச்சுங்க. வாங்க இப்போ எடுத்துடலாம். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ப்ரான் பிரியாணி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், ரைஸ்லாம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ், கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து அதை வந்து பண்ணி காட்டலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.